हाई फ्रेंड्स एलोम एपड़ी सो इनकी नाम पाकपो अब पाती मेट्रिकल रोमांस इतर फ्रेंड केटा सो अगर पाकल इत को पाती अब कुछ एलाब्रेटडा अंडक सो कंपा उव्लो शार्ट अंड स्वीटा सुनमो ना सोलें आना रोम लेंतियामानूमो कंपा मारे ना सोलें ओकेवा सो वांग पाकल सो फर्स्ट वह पाती अब मेट्रिकल रोमांस अब पाती नाम एप्ली अब रोमांटिक पोएट्री सर सो इतम नम्बर अब पाती अब स्टोरी वह वर्स फॉर्म अपरमे पाती डिपिक्स द एडवेंचर्स ऑफ रोमांटिक पोएट्री सो इत वह पाती अब वसनम वरीला पाती अब वर्स फॉर्म वसनम वमुक स्टोरी अय कन्वे पड़कू अटोरी अड़ पाती अब नम्बर डिपीट पड़ा सीतरी यद पी अब पाती साहस अड्वेंचरस ऑफ रोमांटिक पोएट्री पी ओकेवा सो इत पाती अब मेट्रिकल रोमांस अब वो काइंड ऑफ पोएट्री सर पोएट्री वो ये डील पड़े अब पाती एमोशन सो एमोशन अपरम इल्ला अब पाती अब वाल्कयोड़े कट्टम सो नम्बलुक्कु वंदु इत डील पन्नुदु इंद मेट्रिकल रोमांस सर सो अड़ वह पाती अब इतना स्टोरी वो एप्डी रोम सिंपला स्ट्रेट फॉरवर्ड रियलिस्टिक मैनर नम्बर सर अत वह पाती अब रोमे मुड़ोबू हापी एंडिंगा मुड़ी वेदर अवाल सीरी इलाटीन सीरी हापिया एंडिंग ओकेवा सो नेक्स्ट वंदु फर्स्ट वंदु इंद मेट्रिकल इरुक्किलिया अंद रोमांस सो इदु वंदु फर्स्ट वंदु नॉर्मन पीपल दा वंदु ब्रॉड पन्नांगा इंग्लैंड को कोंडु वंदांगा अंड अदुक्कप्पुरम पातींगा अप्पडिना रोम्बवे पॉपुलर आच्चु अंड अदुक्कप्पुरम पातींगना इदु वंदु एक्सप्रेस डेबी एक्सप्रेस पन्नांगना ओरु रोमांटिक स्पिरिट ऑफ टाइम सो इदुल वंदु पातींगा अप्पडिना that is overshadowed all other forms of literary expressions of so in the all ella others forms of literary me romba sikkirama seringa so viraivaga nammalku vande mudi varaindathu appdin solli solranga speedily overshadowed okay va adutha pa सो नेक्स्ट नम्ब पाकपो मेट्रिकल रोमांस अब फॉर्म ऑफ पोएट्री सो काइंड ऑफ पोएट्री पातीर रोम अधिकम इना रिनेसेंस ओकेवा अंतम सो इत वो पाती अब इत व फॉर्म ऑफ प्रोस पोएट्री सो इत वह पाती अब प्रोस पोएट्री इत व पाती अमांग रॉयल अंड अपर क्लास सो रॉयल पीपल को अपर क्लास पीपल को ना रोमे पॉपुलर आच्चु नेक्स्ट वह पाती स्टोरी वो मेट्रिकल रोमांस अब पाती अब इतनी इन्वॉल्व आगो अब एडवेंचरस ट्रायल्स अंड ट्रिब्यूटेशंस ओकेवा वह पाती अब पतनपा सो सोधने आक्चुअल ओकेवा इंगे पारेंगा नेक्स्ट वंदु टाइपिकली टोल्ड स्टोरी ऑफ चिवाट्रस फीट्स ऑफ सेट अट नाइट सो इदिले वंदु पातींगा अप्टीना चिवाट्रस अप्टीन्रदु एन्ना अप्टीन पातींगना तुनिचलान சாதனைகளை பத்தி சொல்லிருப்பாங்க அப்படினு சொல்லிருக்காங்க சோ அதுல இருக்க கூடிய சோதனைகளையும் நமக்கு சொல்லிருப்பாங்க சரிங்களா ட்ரைபியூட்டேஷனல் ஓகேவா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படினா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நெக்ஸ்ட் இது சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படினா கோட்லி லவ் வாஸ் a typical theme of metrical romance ஓகேவா சோ metrical romance வந்து பாத்தீங்க அப்படினா கோட்லி லவ் உடைய one of the typical theme தான் சோ இதுல வந்து பாத்தீங்கனா metrical romance வந்து written in the language of old french
ஸோ ஓல்டு ஃப்ரெஞ்சில் யூஸ் பண்ணி தான் இந்த மெட்ரிக்கல் ரொமான்ஸ் எழுதியிருக்காங்க. பட் வாஸ் லேட்டர் ரீவர்க்டு இன்டு ஜெர்மன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு ஃப்ரெஞ்சில் தான் இது பண்ணாங்க, ரிட்டன் பண்ணாங்க. லேட்டர் அதுக்கப்புறம் தான் திரும்பி அந்த ஒர்க் எடுத்து ரீவர்க் பண்ணி ஜெர்மன் அண்ட் இங்கிலீஷில் இது பண்ணாங்க, மெட்ரிக்கல் ரொமான்ஸ். சரிங்களா? ஸோ உங்களுக்கு கோட்லி லவ்னா என்னன்னு தெரியும், நாகரிகமான அந்த லவ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொமான்டிக், இந்த தீஸ் ரொமான்டிக் நரேட்டிவ்ஸ் ஆர் ஆல் இன் ஸ்டான்சைக் வேர்ஸம். ஸோ இந்த ரொமான்டிக் எல்லாமே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டான்ஸா வேர்ஸில் இருந்துச்சு. ஸோ அதில் ரெண்டு டைப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாட்ரைன்ஸ் ஆஃப் 12 சிலபிள் லைனு இன் அசோனன்ஸ், அதுக்கப்புறம் வந்து குவாட்ரைன்ஸ் ஆஃப் 8 சிலபிள் லைன் இன் அசோனன்ஸ். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு டைப்பில் தான் அந்த சென்டென்ஸ், ஐ மீன் அந்த ஸ்டான்ஸாவோடைய வேர்ஸ் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ மெட்ரிக்கல் ரொமான்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவான்டிக் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவான்டிக் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ துணிச்சலான ஒரு விஷயத்தை அந்த ரொமான்ஸில் கொண்டு வருது. ஸோ அதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிடுவல் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாப்புலரானது பார்த்திங்கன்னா மிடுவல் யூரோப்பில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து டைப் ஆஃப் நரேட்டிவ், இது ஆக்சுவலி வந்து ஒரு நரேட்டிவ். அது என்ன எப்போ டெவலப் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரிக்கல் ரொமான்ஸ் வந்து 12th சென்ச்சுரியில் ஃப்ரான்ஸில், அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரெட்டட் டு த லிட்ரேச்சர் ஆஃப் அதர் கண்ட்ரிஸ். ஸோ மற்ற கண்ட்ரீஸ்க்குமே இது ஸ்ப்ரெட் ஆச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இயர்லியர் எப்பிக், ஸோ முன்னாடி இந்த எப்பிக்கும் அப்புறம் ஹீரோயிக் ஃபார்மும் வந்து டிஸ்பிளேஸ்ட் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாட் இஸ் ரொமான்ஸ், ஸோ ரொமான்ஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ ரொமான்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் நிறையா பேர்த்துக்கு, ஸோ அந்த ரொமான்ஸும் வச்சுக்கலாம். ஸோ அந்த ரொமான்ஸ் நிறைய அதில் இருக்காது. ஸோ ரொமான்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினலி வந்து சிக்னிஃபைடு எங்கே அப்படின்னா ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் தான். ஓகேவா? ஒர்க் ரிட்டன், இந்த ஒர்க் ரொமான்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜில் தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து விச் எவால்வ்டு ஃப்ரம் ய டயலாக்ட் ஆஃப் த ரோமன் லாங்குவேஜ் லாட்டின். ஓகேவா? அந்த டயலாக்டை வந்து ரோமன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி லாட்டினில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரொமான்ஸ் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் வேர்ஸில் தான் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட் லேட்டர் அதுக்கப்புறம்தான் ப்ரோஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிளாட் ஆஃப் ரொமான்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்லி இது தான் வந்து சென்ட்ரல் இன்ட்ரெஸ்ட் இன் கோட்லி லவ். ஸோ கோட்லி லவ் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன, ஸோ ஃப்ரீக்வெண்ட்லி பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல், ஸோ சென்ட்ரல் இன்ட்ரெஸ்ட் வந்து நாகரிகமான அந்த லவ்க்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிலைட்டட் பார்த்திங்க அப்படின்னா இட்ஸ் டிலைட்ஸ் இன் ஒண்டர்ஸ் அண்ட் மார்வலஸ். ஓகேவா? மார்வலஸ்னால் உங்களுக்கே தெரியும், அற்புதங்கள் எல்லாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடைய ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருக்கும், இந்த மெட்ரிக்கல் ரொமான்ஸோடைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்க அப்படின்னா கரேஜாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாயலிட்டியாக இருக்கும், ஆனராக இருக்கும், மர்சிஃபுல்னஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து எலாபரேட் மேனரில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆம்போனண்ட் அண்ட் எலாபரேட் மேனரில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவைடட் பை ஸ்காலர் இன்ட்டு 4 கிளாஸஸ் ஆஃப் சப்ஜெக்ட்டு. ஒன்று வந்து மேட்டர் ஆஃப் பிரிட்டன், இன்னொன்று மேட்டர் ஆஃப் ரோமு, இன்னொன்று மேட்டர் ஆஃப் ஃப்ரான்ஸு, இன்னொன்று மேட்டர் ஆஃப் இங்கிலாண்டு. இதில் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பெஷலி வந்து ஸ்டோரியோடைய சென்ட்ரல், ஓகேவா, சென்ட்ரல் அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரிங்கான ஒரு கோட் ஆஃப் கிங் அர்த்தூரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து மேட்டர் ஆஃப் ரோமில் ட்ராய்லஸ் அண்டு கிரைசிடியோடைய ஸ்டோரி. சரிங்களா? சாசருடையது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு கிளாசிக்கலான ஒரு ஆன்டிக்விட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்டிக்விட்டின்னா உங்களுக்கே தெரியும், ஸோ பழங்காலம், ஸோ இது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பண்டைய காலம், ஸோ அது மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து த மேட்டர் ஆஃப் ஃப்ரான்ஸில் பார்த்திங்க அப்படின்னு, ஸோ இதில் வந்து
யாரை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஸ் நைட் அப்படின்னு சொல்லிட்டு சார்லமன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து த மேட்டர் ஆஃப் அன் இங்கிலாண்டில் ஹீரோ சச் அஸ் கிங்கு ஹான், அதுக்கப்புறம் கை ஆஃப் வார்விக், சரிங்களா? ஸோ இதுதான். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இவ்வளோ தான் இருக்குது, நான் சர்ச் பண்ணி தான் உங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் மேக் யூஸ் ஆஃப் இட். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னாலும் ட்வைஸ் ஆர் த்ரைஸ் டைம் கேளுங்க, கண்டிப்பாக புரியும். ஸோ இது ஒரு சிம்பிள் தான். ஸோ மெட்ரிக்கல் ரொமான்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ரொமான்டிக்னும் சொல்லுவாங்க போயம். ஸோ அதில் என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க, ரொம்பவே ஈஸி தான். ஸோ கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நான் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு ஈஸியாக சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே, படித்து பாருங்கள்.